அலாரம் கிளாக் எப்படி உருவானது தெரியுமாங்க? இந்த காலத்துல நம்ம எந்த நேரத்துக்கும் அலாரம் வச்சுக்கலாம். ஆனா, 1787ஆம் ஆண்டில் வந்த ஃபர்ஸ்ட் அலாரம் கிளாக் எப்படி இருந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, உங்களுக்கே ஆச்சரியமா இருக்குங்க. அந்த கிளாக்ல ஸ்னூஸ் பட்டன் இல்ல, டைம் செட் பண்ற ஆப்ஷன் கூட இல்ல. எதையும் சேஞ்ச் பண்ண முடியாது. ஒரே ரிங்டோன் எண் ஒரே நேரம், தினமும். அப்ப எப்படி இருந்திருக்கும்? இன்னும் சின்னதா ஒரு நிமிஷம் நெனச்சு பாருங்க. ஆனா, இப்போ நாம ஒரே நாள்லயே பல அலாரங்கள வச்சுக்கிறோம். அமெரிக்காவைச் சேர்ந்த லீவை ஹட்சின்ஸ் என்பவர் தான் முதல் மெக்கானிக்கல் அலார்ம் கிளாக்கை உருவாக்கினார். அது அவரை சர்ச்சுக்கு போறதுக்காக எழுப்புறதுக்காக டிசைன் பண்ணப்பட்டது. நாம நேரம் சேஞ்ச் பண்ணக்கூடிய மாதிரி கிளாக் கண்டுபிடிக்க 60 வருஷம் எடுத்துக்கிட்டது. அதனால அடுத்த முறை நீங்க ஸ்னூஸ அழுத்தும்போது நினைச்சுக்கோங்க, ஒரு காலத்துல அதுக்கே வாய்ப்பே இல்லாம இருந்ததுங்க.